வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வண்டி என்னென்னு கேட்டிங்கன்னா JCB 3DX 2013 மாடல் JCB ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ன்ற ஆப்ஷன் செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு வேணுங்கிற டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் JCB நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது டிராக்டர் JCB ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்தலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த JCBயோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2013 5வது மாதத்து வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பட்டறை வேலை செஞ்சுட்டாங்க. பேக் டோப்லேட்டு, ஃப்ரண்ட் டோப்லேட்டு, பின் புஷ் எல்லாமே பார்த்துட்டாங்க. மே 2013 மாடலுங்க. வண்டி பார்த்திங்கன்னா பின் புஷ் எல்லாமே பார்த்துட்டாங்க. வண்டி வந்து எல்லாமே வெல்டிங் எல்லாமே அடித்து வச்சுருக்காங்க. எங்கேயுமே கிராக் எதுவும் கிடையாது. எல்லாமே வெல்டிங் அடித்து வச்சுருக்காங்க. வண்டி பார்த்திங்கன்னா TN 32 நம்பருங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்திங்கன்னா 2 ஓனர் வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா இன்ஜின், கீர், கிரவுண்ட் எல்லாமே தெளிவாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பட்டறை வேலை செஞ்சு வச்சுருக்காங்க. வண்டி ஃப்ரண்ட் லோட்ரு, பேக்கு எல்லாமே செஞ்சு வச்சுருக்காங்க. தேவை இருக்கிற நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வண்டியோட எல்லா டீட்டெயில்ஸுமே வீடியோவிலே இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். தேவை இருக்கிற நண்பர்கள் நேரில் வந்துட்டு வண்டி நல்லா ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்குங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஸ்டெபிளைசர், இன்னரு எல்லாமே புதுசு போட்டிருக்காங்க. பின் புஷ் கம்ப்ளீட் எல்லாமே பார்த்துருக்காங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் தாங்க இந்த வண்டி இருக்குது. ரொம்ப தெளிவான வண்டிங்க. இன்ஜினு, கீர், கிரவுண்ட் எல்லாமே சுத்தமாக இருக்கும். ஆயில் லீக்கேஜ் எதுவுமே இருக்காது. தேவை இருக்கிற நண்பர்கள் நேரில் வந்துட்டு வண்டியை ஓட்டி பார்த்துட்டு எடுத்துங்க. வண்டியோட டயர் கண்டிஷன்ஸ் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு 50% இருக்குங்க. பேக் டயர் வந்து ஒரு 30% இருக்குங்க. பேக் வந்து ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் வந்து ரீபில்ட் டயருங்க. டயர் எல்லாமே நல்லா குட் கண்டிஷன் தாங்க. பேக் டயர் 30 காசு, ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு அரை டயர் இருக்குங்க. மற்றபடி வெல்டு கிராக் எல்லாமே அடித்து சுத்தமாக இருக்குதுங்க வண்டி. தேவை இருக்கவங்க வாங்கினீங்கன்னா அப்படியே ஓட்டிக்கலாங்க. ஆயில் சர்வீஸு எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. எடுத்துகிட்டு போனீங்கன்னா டீசல் ஊற்றி ஓட்டிக்கலாங்க. எந்த ஒரு வேலையுமே ஒரு சின்ன வேலை கூட வண்டியில் கிடையாதுங்க. தேவை இருக்கிற நண்பர்கள் வாங்கி பயன்படுத்திக்கங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 15,50,000 ரூபா கேட்குறாருங்க வண்டி ஓனரு. நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் விலையை அனுசரித்து கம்மி பண்ணி கொடுப்பாருங்க. ஒரு 15, 25 அந்த ரேஞ்சில் கொடுப்பாரு. தேவை இருக்கிறவங்க நேரில் போங்க. நேரில் போயிட்டு விலை பேசும்போது ஒரு 15,25,000 ரூபா அந்த ரேஞ்சில் கொடுத்துருவாரு. நேரில் போய் பேசும்போது இன்னும் கூட விலையை கொஞ்சம் அனுசரித்து கம்மி பண்ணி பேசலாம். தேவை இருக்கிறவங்க கால் பண்ணிவிட்டு நேரில் போங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் தாங்க வண்டி இருக்குது. வண்டியில் அனைத்து வேலையுமே செஞ்சுட்டாங்கங்க. இன்னரு, பேக் டோப்லைட்டு, ஃப்ரண்ட் டோப்லைட்டு, பின் புஷ்ஷு, சீலு எல்லாமே மாற்றி வச்சுருக்காங்க. தேவை இருக்கிறவங்க எடுத்துகிட்டு போனீங்கன்னா அப்படியே ஓட்டலாங்க. எந்த ஒரு சின்ன சில்லற வேலையுமே கிடையாதுங்க. டோப்லைட் எல்லாமே பார்த்துக்குங்க. 2013 5வது மாதத்து மே மாதத்து வண்டிங்க. பிளேட் எல்லாமே பார்த்துக்குங்க. வண்டி தேவை இருக்கிற நண்பர்கள் மட்டும் கால் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயில்ஸுமே வீடியோவிலே இருக்கும். தேவை இருக்கிறவங்க வாங்கி பயன்படுத்திங்க. புக்கு பேப்பர் அப் டு டேட் கரண்ட்டுங்க. டேக்ஸ், இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் வச்சுருக்காங்க. நன்றி நண்பர்களே. மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.